ஹாய், இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ராசிபுரம் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு மக்கள்லாம் இந்த சாமியை குதிரை வண்டியில் ஊர்வலமாக கூட்டிகிட்டு போகிறது. அதில் பார்த்திங்கன்னா இந்த கேரளா மேளம் வச்சு சாமியை அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மேளம் அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காளை மாடு கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு 2 காளை மாடு. அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா வெள்ளை குதிரை, ஒரு 5 வெள்ளை குதிரைக்கு அலங்காரம் பண்ணி அந்த வெள்ளை குதிரை இந்த வண்டியை இழுத்துட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. குதிரை வண்டியில் பெருமாள் சுவாமி ஊர்வலம் வராரு. பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்களா, பெருமாள் சுவாமி ஊர்வலம் வராரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.